ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ட்ரெண்டிங் பண்ணேன். அன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் சேலத்துக்கு போகும்போது 145 அடி கொண்ட உலகத்திலே மிக உயரமான முருகர் சிலையை தான் நாங்கள் பார்த்தோம். அங்கே போய் பார்த்தோம்னா முருகர் சும்மா வேறு லெவலில் நிச்சிட்டு இருந்தார். மிக உயரமாக பார்த்தவே மேலே தான் அண்ணாந்து தான் நம்ம பார்க்க முடியும். அந்த கோயில் ஆரம்பித்து 3 மாதம் தாங்க ஆகுது. அதுக்குள்ளேயே அந்த கோயிலுக்கு மிக கூட்டமாக அதிகமாக வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, அந்த கோயிலில் ஒன்றும் உண்டியிலே விற்கலையாங்க. அப்போ தான் பார்த்தேன், அந்த முருகர் சிலை பின்னாடி ஒரு மலை இருக்குது. அந்த மலை மேலே மக்கள் போய் பார்த்துட்டு வந்துருக்காங்க. அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கும் அந்த இடத்துல விளையாடுவதற்கு ஒரு பொழுதுபோக்கு நிறைய கண்காட்சியும் இருந்துச்சு. அப்போ சுற்றி பார்க்கும்போதும் நிறைய கடைகளும் இருந்துச்சு. பார்த்துட்டு நம்ம போட்டு ரொம்ப டயர்டாகவே ஆச்சு. அப்போ தான் நம்ம சாப்பிட்லான்ட்டு ஹோட்டலுக்கு போய் உட்காந்தா, இந்த ஹோட்டலில் நிறைய சாப்பாடு இருக்குது, வந்து சாப்பிடணும்னு சொன்னாங்க. சரி, நாம் சாப்பிட்டு பார்ப்போம்னு உட்காந்து பார்த்தா அப்போ தான் மெனு கார்டும் எடுத்து வந்து காட்டினாங்க. அந்த மெனு கார்டில் என்ன வாங்கணும் தெரியல. சரி, 6 மணிக்கு சாப்பிட்டா வந்து கிளம்பி போயிட்டே இருந்தோம்.